அனைவருக்கும் வணக்கம். நேற்று எல்லாரும் நிறைய பேர் ஃபோன் பண்ணி பேசியிருந்தீங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. எல்லாரும் அடிக்கடி சந்தேகங்களை பற்றி ரொம்ப பரிமாறினீங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. ஸோ நேற்று பண்ண உங்களுக்கு ஆன்சர்லாம் எல்லாம் சரியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நீங்களும் நிறைய இடங்கள்ல சொல்லியிருந்தீங்க, இது மாதிரி ஃபோன் பண்ணி இது மாதிரி எல்லாம் சரியாயிடுச்சு அப்படின்னு சொன்னீங்க. ஓகே, இன்னைக்கு ஏசி மெயின்டைன் பண்ணுறதை பற்றி பார்க்க போகிறோம். அதுதான் இன்னைக்கு காணொலி. கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் நீட்டாக பாருங்கள். இன்னைக்கு ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன நம்ம சொல்ல போகிறோம் அப்படின்னா, ஏசி மெயின்டைன் பண்ணுறதுக்கான ஃபர்ஸ்ட் விஷயங்கள் என்னென்ன சொல்ல போகிறோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட்டு ஏசி போட்டு எப்போதுமே ஃபேன் போடவே கூடாது. ஏன் ஏசி போட்டு ஃபேன் போடக்கூடாது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா, ஏசி போட்டு ஃபேன் போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த கூலிங் ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருக்கும். ஃபேன் ஓடும்போது ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருக்கும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், ஸோ கண்டினியூவாக அந்த கம்ப்ரஸர் ஓடிக்கிட்டே இருக்கும். ஓடிக்கிட்டே இருக்கும்போது உங்களுக்கு எலக்ட்ரிசிட்டியும் அதிகமாக இருக்கும். கூலிங் உங்களுக்கு அந்த ஏசி போட்ட நேரத்தில் பார்த்தீங்கன்னா கூலிங் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நார்மலாக கிராஜுவலாகவே கொஞ்சம் அதிகமாக தான் தெரியும் உங்களுக்கு. ஸோ ஆனால் ஏசி போட்டு கண்டிப்பாக ஃபேன் போடக்கூடாது. இதுதான் முக்கியமான விஷயம். இன்னைக்கு நாம் உங்களுக்கு தெரிவிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா இதுதான் முக்கியமானது. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ரூம் எப்போதுமே கிளீனிங்காக வச்சுருக்கணும். இப்போ நிறைய இடங்களில் நான் சைட் இன்ஜினியர். ஒரு இடத்துக்கு போகிறேன் அப்படின்னா அந்த ரூமை பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல அந்த கட்டில் நகர்த்த மாட்டாங்க. நகர்த்தி கூட க்ளீன் பண்ண மாட்டாங்க. கட்டில் நகர்த்தியும் க்ளீன் பண்ணுற அளவுக்கு, ஏன்னா வீட்டில் ஒருத்தவங்க 2 பேர் தான் இருப்பாங்க. ஆனால் அந்த அளவுக்கு வெயிட்டாக இருக்குங்கிறதுனால அதை சரியாக மூவ் பண்ணி பண்ணுறதில்ல. அதை பண்ண முடியலனாலும் பரவாயில்ல. ஆனால் வீட்டுக்கு ஒட்டடையாவது அடிங்க. ஒட்டடை அடித்து நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சிங்கன்னா அந்த ரூம் கொஞ்சம் லேட்டாக தான் எப்போதுமே டஸ்ட்டு படியும். அதே மாதிரி ஜன்னல் அடிக்கடி நீங்கள் திறந்து வைக்கிறீங்க, நல்ல விஷயம் தான். நமக்கு ஃப்ரெஷ் ஏர் வேணும். ஸோ அப்பப்போ ஜன்னலை திறந்து வைங்க. ஏசி போடு. ஏன் ரூமை நீங்கள் க்ளீன் பண்ணுங்க அப்படின்னு கண்டிப்பாக ஏன் சொல்கிறேன் அப்படின்னா முதல்ல ஏசியை பொறுத்த வரைக்கும் வெளியில் உள்ள டஸ்ட் எதுவும் உள்ளே வர்றதில்லை. ரூமில் உள்ள டஸ்ட்டு மட்டும்தான். அதிகப்படியான டஸ்ட்டு தான் உங்களுக்கு அந்த ஃபில்டரில் போயிட்டு பிளாக் ஆகுது. அது இப்போ இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா ஃபில்டர் அப்பப்போ, அதாவது 10 நாளைக்கு ஒரு டைம், 15 நாளைக்கு ஒரு டைம் உங்களால் எப்போ முடியுமோ, ஏன்னா சிலருக்கு டைம் கிடைக்காது. அதனால 10 நாளைக்கு ஒரு டைம் இல்லைன்னா 15 நாளைக்கு ஒரு டைம் கண்டிப்பாக அதை க்ளீன் பண்ணணும். ஏன் க்ளீன் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு இந்த டஸ்ட் பிளாக் ஆக ஆரம்பிச்சிச்சுன்னா அந்த ஃபில்டரில் ஏர் த்ரோ ரொம்ப ஸ்லோவாக ஆரம்பிச்சிடும். ஏர் த்ரோ ஸ்லோவாக ஆரம்பிச்சிச்சுன்னா கூலிங் ரொம்ப ஸ்லோவாக ஆரம்பிச்சிடும். ரொம்ப ஸ்லோவாக ஆரம்பிச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக கம்ப்ரஸர் உங்களுக்கு 1 மணி நேரம் ஓட வேண்டிய கம்ப்ரஸர் 2 மணி நேரமாக மாறும். ஓடிக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு ஏசி கம்பல்சரி ஓடிக்கிட்டே இருக்கும். ஸோ தயவு செய்து ஃபில்டர் அப்பப்போ க்ளீன் பண்ணுங்க. அப்புறம் டஸ்ட் இருக்க இருக்க உங்களுக்கு ஸ்கின் அலர்ஜி ப்ராப்ளமும் வரும், டஸ்ட் அலர்ஜியும் வரும். ஃபில்டரை ஏன் நீங்கள் கண்டிப்பாக க்ளீன் பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, உங்கள் வீட்டில் சின்ன குழந்தைங்கள்லாம் இருப்பாங்க, ரொம்ப வயதானவங்களும் இருப்பாங்க. அவங்களுக்குலாம் அந்த ஃபில்டரோட டஸ்ட் உங்களுக்கு டஸ்ட் அலர்ஜி வரும், ஸ்கின் அலர்ஜி வரும், டஸ்ட் அலர்ஜி வரும். இந்த மாதிரி உங்களுக்கு அடிக்கடி சளி பிடிக்கும். இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது. தயவு செய்து இதெல்லாம் க்ளீனாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் ஏசிக்கு நீங்கள் தான் ஃபர்ஸ்ட் நண்பன். ஸோ ஏசியை பொறுத்த வரைக்கும் வேற எதுவும் பெருசாக செலவு வைக்க போகிறதில்ல. 2 பாயிண்ட்ஸ் தான் ஏசியை பொறுத்த வரைக்கும். நீங்கள் அப்பப்போ சர்வீஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இன்னொரு விஷயம் என்னன்னா, அதுக்கு கரண்ட் பில்லு கட்டுறது தான். இந்த 2 பாயிண்ட்ஸ் மட்டும்தான் உங்களுக்கு முக்கியமானதா இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு இந்த சொல்ற ஒரு அறிவுரை உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ நான் ஒரு டிப்ஸ் 2 டிப்ஸ் எல்லாம் கொடுக்கறது இல்லை. நான் சொல்றது எல்லாமே டிப்ஸ் தான். ஸோ ஓகே, இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன் உங்களுக்கு. ஸோ இன்னும் நிறைய இந்த மாதிரி விஷயங்கள் பேச வேண்டியது இருக்குது. அதனால அடுத்தடுத்த வீடியோவில் நான் கண்டிப்பாக உங்களை சந்திக்கிறேன். ஸோ நீங்கள் என்ன பண்ண வேண்டியது, எனக்காக பண்ண வேண்டியது ஒரு லைக்கு, ஒரு ஷேரு, ஒரு சப்ஸ்கிரைப்.